வணக்கம் டு எவ்ரிஒன், வெல்கம் டு கிடெக் சேனல். நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஹவல்ஸ் லேம்ப் வந்து ஒர்க் ஆகலை. இந்த எஸ்எம்பிஎஸ் தான் கம்ப்ளைண்ட்டு. நம்ம இப்போ எப்படி செக் பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்க்கலாம். நான் டோர் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். ஓகே, நான் எஸ்எம்பிஎஸை வந்து தனியாக கழட்டிக்கிறேன். இதை நான் ஆல்ரெடி இங்கே இது பண்ணிட்டேன். ஓகே, இது வந்து ஒரு டிசி கன்வெர்ட்டர் தான். நார்மல் எஸ்எம்பிஎஸ் மாதிரி தான் இருக்கும். இதை நான் வந்து ஓப்பன் இருக்கு. இதில் வந்து நான் இங்கே பவர் சப்ளை கனெக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து இதுலேயும் ப்ராசஸர் மாதிரி தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுவே ஆப்டோ கப்ளர் கிடையாது. இதுவே ஆட்டோமேட்டிக்காக எல்லா ஃபங்க்ஷனுமே இது ஒன்லியே இது பண்ணுற மாதிரி இது பண்ணியிருக்கு. நான் வந்து இங்கே ஃபேஸ் நியூட்ரல் கொடுத்துட்டேன். ஓகே, நமக்கு வந்து டயோடு இதெல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுது. அவுட்புட் வந்து வரலை. நான் உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் இதெல்லாமே இதாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு செக் பண்ணிக்கலாம். ஓகே, மெயினில் எந்த ஷார்ட்டும் இல்லை. ஓகே, டயோடு ஏதாச்சும் ஷார்ட் ஆகிருக்கான்னு சொல்லி செக் பண்ணலாம். ஓகே, இந்த டயோடு வந்து ஷார்ட் காமிக்குது. இது வந்து எஸ்எம்டி டயோடு யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த டயோடை ரிமூவ் பண்ணி ஷார்ட் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம டயோடை ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, டயோடு ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ டைரெக்டாக ஓகே, நமக்கு வந்து இந்த இடத்துல டயோட் டேமேஜ் ஆகிருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம இதுக்கு பதிலாக வேறு டயோட் சேஞ்ச் பண்ணலாம். ஓகே, என்கிட்ட வந்து இது ஒரு எல்இடி டிரைவர் போர்டு, நார்மல் டியூப் லைட்டில் இருக்க எல்இடி டிரைவர். இப்போ நான் இதில் இருக்க எஸ்எம்டி டயோடை தூக்கி நான் இதுக்கு ரீப்ளேஸ் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இது ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இது நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து நான் இதை உங்களுக்கு இதில் பேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து நான் இது பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் டயோட் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ ஷார்ட் வரல. இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை டைரெக்டாக பவரில் கனெக்ட் பண்ணி, இதுக்கு முன்னாடி நமக்கு எப்போயாச்சும் டயோட் ஷார்ட் ஆச்சு அப்படின்னா இந்த டிரான்சிஸ்டர் இந்த கண்ட்ரோல் ஷார்ட்டில் இருக்கும். செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, எந்த ஷார்ட்டும் காட்டல. இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நான் பவர் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஏசி வோல்ட் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஏசி வோல்ட் வருது. டயோட் கிட்ட ஓகே, இந்த இடத்துல வந்து இங்கே ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸும் ஷார்ட் ஆகிருக்கு. நம்ம இதை வந்து நம்ம டைரெக்டாக ஒரு ஷார்ட் பண்ணி ரெசிஸ்டர் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த ரெசிஸ்டர் ஓப்பன் ஆன ரெசிஸ்டரை வந்து நம்ம டைரெக்டாக ஷார்ட் பண்ணி அந்த சைடு இது பண்ணி பார்க்கலாம். ஓகே, இந்த ரெசிஸ்டர் தான். ஓகே, இதை நான் ஷார்ட் பண்ணிட்டேன். இங்கிருந்து ஒரு ஜம்பர் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ வந்து நான் டைரெக்டாக பவர் கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து நான் பவர் கனெக்ட் பண்ணிட்டேன். 600 வச்சுருக்கேன். 230 வோல்ட். ஓகே ஓகே, வந்து டிசி. ஓகே, அவுட்புட் செக் பண்ணலாம். ஓகே, அவுட்புட் வந்து 60 வோல்ட் வருது. இப்போ வந்து இதில் நமக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகுது. நமக்கு வந்து இந்த எஸ்எம்பிஎஸில் வந்து டயோடும் இந்த ரெசிஸ்டன்ஸும் ஓப்பன் ஆகிருந்துச்சு. இது வந்து ஆஃப் வாட் ரெசிஸ்டன்ஸ் போட்டிருக்காங்க. ஓகே, நம்ம இது இல்லாமல் ஜம்பர் போட்டிருக்கோம். ஓகே, நம்ம வந்து இது போட்டு செக் பண்ணி பார்க்கலாம்.